குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்று நான் உங்களை என்னுடைய ஒரு புதிய கவிதைக்கு அழைத்து செல்கிறேன். என்னுடைய பழைய கவிதைகளை காண மோகன்ஸ் மெமரி லேன் என சேனல் கிளிக் செய்து பாருங்கள் யூடியூபில். ஸோ இப்பொழுது நான் கவிதைக்கு செல்கிறேன். இனிய நண்பன் கண்ணனின் வாழ்வினில் இனிதுர அமைந்த அவன் இளமை நாளினில் நிகழ்ந்தவோர் நிகழ்ச்சிதனை அவன் என்னிடம் கூற நெகிழ்ந்த உள்ளமுடன் அதனை கவிதையாய் சொல்கிறேன். 12 வயதினிலே அவன் எண்ணத்தில் இன்பம் சேர்க்க பருவப்பெண் ஒருத்தி சேர்ந்தாள். அவன் படித்த கல்லூரியில் அதே வகுப்பினில் காதல் ஒன்று மலர்ந்தது அவரிடையே சில நாள் சென்றிட. பக்குவம் காணா காதலது அம்முற்றாத மனங்களில் பொறுப்பில்லா வாழ்க்கை அந்நாள் மறுப்பு சொல்ல பெற்றோர் பக்கமில்லை. குறும்புகள் பல செய்தார் நண்பர்கள் படைசூழ, வகுப்புகள் கத்தரித்தார் நிலைவலாம் காவியமாய். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை எனச் சொல்லி ஆசை கொண்டார் தெளியாத மன ஈர்ப்பினிலே. தெய்வீக காதல் என்றார் காவிய காதலர் போல். மதிப்பெண் குறைந்த போது விதி மீது பழி போட்டார். பெற்றோர் அறியா ஆட்டம் அவர் செலவில் கொண்டாட்டம். கல்லூரி விட்டதும் தொடர்புகள் குறைந்தன. பதவி வேட்டையில் கண்ணன் மூழ்கினான். பதவி பல கொண்டான் பொறுப்புகள் சுமந்து கொண்டு. கல்லூரி நினைவுகள் காற்றில் பறந்திட காதல் நினைவும் அப்பெண்ணோடு மறைந்தது. காதல் ஒரு பொழுதுபோக்கென மனம் சொன்னது கனவாய் மறந்தது. காலு சக்கரம் உருண்டோடிற்று, வயதும் வளர்ந்தது, மனதிலும் பக்குவம். திருமணம் செய்தான் உறவினில் ஒருத்தியை. குழந்தைகள் பிறந்தன, குவிந்தன பொறுப்புக்கள். எதிலும் முதிர்ச்சி கொண்டான் பொறுப்புக்கள் இருக்கிட. பெற்றான் வசமான சுற்றமும் வளமிக்க வாழ்வையும். விரும்பா நரைகள் தலையினை வருடிட முதுமையும் கொண்டான். வயது 70 தொட்டது. கண்டான் ஒரு நாள் திடீரென முன்காதலியை. மூத்து நரைத்த வயதினில் இருந்தாள். பழைய நினைவுகள் மனதினை தொட்டன. அவன் கண்களில் ஓர் கசிவு, அவனுள் ஓர் நனைவு. அவள் கண்ணில் ஓர் கசிவு, அவனுள் ஓர் நனைவு. பதறிவிட்டான் அவள் திடீர் வரவினில். சிதறிய உள்ளமாய் குறுகியவன் நின்றான். ஆயிரம் இருவர் வெளிக்காட்டவில்லை. பேசினார் சகஜமாய், நினைவு பல கூர்ந்தார். கணவனை குறித்து கேட்டான் அவளிடம். சொன்னாள், இளமை காதலை மனமாய்க் கொண்டேன், இன்னொரு மனத்தை மனம் நாடவில்லை. இளமை காதலை மனமாய்க் கொண்டேன், இன்னொரு மனத்தை மனம் நாடவில்லை. விளையாட்டு காதலை இன்னும் சுமக்கிறாளோ? விழுந்தது அவனுள் ஆழ்ந்து ஓர் இடி. சூழ்ந்த குற்ற உணர்வு மனதினை அரித்தது. காதலோர் பொழுதுபோக்கல்ல என சொல்லாமல் சொன்னாள் முன்னாள் காதலி. பிரிந்தார் வேதனையில் பின் அவளை காணவில்லை. இருந்தும் ஓர் உறுத்தல் இன்றும் அவன் மனதில். இருந்தும் ஓர் உறுத்தல் இன்றும் அவன் மனதில். தேங்க்யூ.